Welcome back, students. So now we will see about the class Mammalia. And you can see here, this is the Mammalia. So Mammalia, we will talk about mammals, like in the categories, primates, dogs, then monkeys. So you can see here, like hippopotamus. So these are the animals. In the animal, giving birth, abdinter condition, then it feeds the breast milk. That condition is called as a mammal. So mammal is a character like a mammary gland, the presence of mammary gland. Mammals and coming to the characteristic feature of a mammal's one more. First most important point is a mammary gland. So mammary gland is the most important thing, and mobile eyelids, then hair, sweat, and sebaceous gland. So sebaceous gland kandipa irukum. And you know that we are having mobile eyelids and hair, sweat gland, sebaceous gland, then oil gland, idellame irukum, and two occipital condyles in skull. So occipital skulls namak irukku, and they are having two, and acylamus vertebrae. Vertebrae la coelom irukadu, and three ear bones, that is a malleus, incus, and stape. So these are the characters of mammals also, and the muscular diaphragm. And the placenta except in Prototheria. So Prototheria animals thavara midhi iruka ella mammals kume vandu placenta kandipa irukum. And endothermic or homeothermic. So homeothermic I have already explained you. Homeotherms namma sollum bodhu the maintaining of the body temperature in an animal is called as a homeotherm. So we are homeotherms. Namma body temperature endha oru kaaranathukagavum change agadhu except in the time of diseases. Some disease or fever indha maari condition mattum change agum. Matha nerathil change agadhu. That's why we called it as homeotherms. And we are warm blooded and four chambered heart. So two auricles and two ventricles, left and right, and 12 pairs of cranial nerve. Matha edhukku nam sollum bodhu they are having like 10 pairs of cranial nerves, but mammals nam sollum bodhu we are having a 12 pairs of cranial nerves. And viviparous except Prototheria. So Prototheria thavara midhi irukkakoodi ella animals me vandu giving birth condition, that is viviparous. Viviparous nam sollirukom, that is a giving birth animal. And you can see here, these are the characters like diaphragm. So diaphragm pathinga nam lungs keela or muscle maadhiri irukum. So that this muscle is called as diaphragm. Whenever we breathing or like inhaling exhaling pannumbodhu diaphragm movement nallave clear avi theriyum. And the mammary glands, the presence of the mammary gland is another feature. And pinnae. So pinna and structure pathinga nam mammals ku mattum adhigama nam see here the pinna structure of in a mammal. The next one, skin with glands, like a sebaceous gland, oil gland, sweat gland, namma solirundhom. And the skin, the glands ellame irukkirathu or mammals kaana or feature, like you can see here. So the total la vandu namma skins namma solumbodhu generally it is a five layer the skin. And the five layer namma solumbodhu it's a strata appdin solluvanga. Strata germinativum, strata corneum. Corneum is outer layer, it is a dead layer. And strata germinativum pathina it's a living layer. Keela irukkakoodiya matha layers like 3 to 4 layers undu strata germinativum solvanga. And we can study in the future chapters. And this is epidermis, and keela irukkirathu ellame dermis region, it's a living layer. Epidermis abindrathu vandu outer layer, it's a dead layer appdin kuda solalam. And adhu keela irukkira hypodermis and the fatty tissue, blood vessels, hair follicle, oil gland, the sweat gland, and you can see the lymph vessel. Lymph ku thaniya vandu vessels abindra structures ellame irukku. And the heart and valves, you can see here the heart and valves. This is one of the characters of mammals also. You can see the human heart and the valve, there is a tricuspid valve and bicuspid valve and aortic valve and pulmonary valve is there. Then first we will see ஆர்டர் மோனோட்ரிமேட்டா ஒவ்வொரு ஆர்டரா நான் கொடுத்துருக்கிறேன், பட் எஸ்பெஷலி முக்கியமா ஒரு சில கேரக்டர்ஸ் தனியாவும் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ஆர்டர்ஸ்ல வரும்போது கிளாஸ் மேமல்ஸ் இஸ் கிளாஸ்ஃபைட் இன்டு மெனி ஆர்டர்ஸ், எஸ்பெஷலி த பிளாசண்டா வச்சு நம்ம சொல்லலாம், இல்லைன்னா வந்து யங் ஒன்ஸ் வச்சு நம்ம சொல்லலாம். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆர்டர் மோனோட்ரிமேட்டா. சோ ஓவி பேரஸ் ஆர் எக்லேயிங் மேமல்ஸ், இதை நம்ம வந்து ஓவி பேரஸ் அப்படின்னு சொல்லுவோம், எக்லேயிங் மேமல்ஸ். ஆக்சுவலி ஓவோ வி பேரஸ் அப்படின்னு சொல்லலாம், இதை ஓவோ விவிபாரஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் டக் பில்ட் பிளாட்டிபஸ் எக்ஸாம்பிள், அண்ட் தென் ஸ்பைனி ஆன்டிட்டர்ஸ் ஆல்சோ எக்ஸாம்பிள் ஃபார்
this or this final antidote is called echidna abdinu sollalam not completely endothermic because idu vandu complete ah endotherms kediyadu nam endotherms nam solumbodhu we know that the homeotherms nam we are homeotherms nam solirundhom that is endothermic but idhula pathinga their body temperature is lower and it fluctuates more than other than any other mammals மற்ற மேமல்ஸ் கம்பேர் பண்ணும்போது மோனோட்ரிமேட்டா இருக்கக்கூடிய அனிமல்ஸோட பாடி டெம்பரேச்சர் மட்டும் கொஞ்சம் ஃபிளக்சுவேட் ஆகும் நம்ம சொல்லலாம் அண்ட் மேமே மேமே வித்தவுட் நிப்பிள்ஸ் ஸோ ஹியர் நிப்பிள்ஸ் அப்படின்ற ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்காது இந்த மேமல்ஸ்ல அண்ட் லிம் மாடிஃபைடு ஃபார் ஸ்விம்மிங் ஆர் டிகிங் ஸோ இதில் இருக்கக்கூடிய லிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் யூஸ்ட் ஃபார் ஸ்விம்மிங் ஆர் டிகிங் பர்பஸ் மண்ணில் வந்து ஐ மீன் ஏர்த்தில் டிக் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் ஆகும் அண்ட் ஆஸ்திரேலியா நியூ கினியால ரெஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய இந்த ஆர்டர் இருக்கு அண்ட் த நெக்ஸ்ட் ஒன் இஸ் த மெட்டாத்தீரியா ஸோ இது ஒவ்வொன்றதுக்குமே லாஸ்ட் வந்து நான் பிக்சரோட எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கேன் மெட்டாத்தீரியா இட் இஸ் நத்திங் பட் கால்டு பவுச்சு மேமல்ஸ் ஐ கேன் சி ஹியர் இட்ஸ் அ மெட்டாத்தீரியா பவுச்சு மேமல்ஸ் அண்ட் இட்ஸ் அ கோரியோ விட்டலின் பிளாசண்டா இது பிளாசண்டா இருக்கு கோரியோ விட்டலின் கோரியானோட ஸ்ட்ரக்சர் சேர்ந்ததா இருக்கும் பவுச்சு மேமல்ஸ் நமக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் தான் லைக் மார்ஷிபியல்ஸ் நம்ம சொல்லுவோம் எஸ்பெஷலி கேங்க்ரூ ஸோ கேங்க்ரூ பார்த்தீங்கன்னா தமிழில் கங்காருன்னு சொல்லுவோம் கேங்க்ரூவுக்கு வந்து அதோட ஸ்பெஷாலிட்டியே என்ன நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பவுச்சு மேமல்ஸ் நம்ம எக்ஸாம்பிள் கேங்க்ரூ மட்டும் தான் நம்ம அதிகமாக சொல்லுவோம் பட் தெர் ஆர் சோ மெனி அனிமல்ஸ் பவுச்சிலே நிறைய அனிமல்ஸ் இருக்கு லைக் கோலா ஒப்பூசம் இன்னும் சில அனிமல்ஸ் கூட இருக்கு பட் இதுல வந்து நம்ம மெயினா என்ன சொல்லணும் பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த இடத்துல இந்த எக்ஸாம்பிள்ல வந்து கேங்க்ரோ யூஸ் பண்றேன் பவுச் மேமல்ஸ் எதுக்காக வந்து இதுக்கு வந்து பவுச் இருக்கணும் இது வந்து மேமல்ஸ் தான் பட் ஏன் இதுக்கு வந்து பவுச் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேங்க்ரோவோட இன்குபேஷன் பீரியட் லைக் நாட் இன்குபேஷன் பீரியட் பிரெக்னன்சி பீரியட் வந்து ஒரு 9 months எடுத்துக்கோங்க நம்மள மாதிரி இல்லைனா ஒரு 7 to 8 months எடுத்துக்காங்க 7 months அப்படின்னு நம்ம சொல்றோம்னா சே ஃபார் எக்ஸாம்பிள் இட்ஸ் 7 months ஸோ 7 months அதோட கம்ப்ளீட் பிரெக்னன்சி பீரியட் முடியறதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஒரு மெச்சூர் அந்த பேபி வந்து மெச்சூர்ட் ஆகி வெளியே வரதுக்கு பிஃபோராகவே இம்மெச்சூர் ஸ்டேஜில் அந்த பேபி வந்துடும் லைக் ஒரு 5.5 months ஆர் 5 months அந்த மாதிரி டைம்ல அது வெளியே வந்துடும் தென் ஆனால் அது உயிரோடு தான் இருக்கும் அந்த அது ஆக்சுவலாக சாகாது பட் அந்த இம்மெச்சூராக இருக்கக்கூடிய அந்த பேபியை அந்த மதர் கேங்க்ரூ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பவுச்சுக்குள்ளே வச்சுதான் ஆக்சுவலாக வந்து மெச்சூர் ஆகுற வரைக்கும் வச்சுருக்கும் மற்ற நேரம் அது எவ்வளோ பெருசானாலும் உள்ளே வச்சுருக்குன்றது கிடையாது எஸ்பெஷலி அந்த பவுச் எப்போ எப்போ வந்து யூஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த பேபி வந்து இம்மெச்சூர் ஸ்டேஜ்லேருந்து மெச்சூர் ஆகுற வரைக்கும் மட்டும்தான் அது யூஸ் பண்ணும் ஸோ ஒன்ஸ் அது மெச்சூர் ஆன ஒரு 2 months இன்னும் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் என்னாங்க பார்த்தீங்கன்னா மெச்சூர் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பேபி வந்து வெளியே போயிடும் அதுக்கடுத்து வந்து திரும்பி வந்து பவுச்சுக்குள்ளே வைக்காது குட்டியாக இருக்கும்போது மட்டும்தான் ஆக்சுவலாக ஒரு இம்மெச்சூர் ஸ்டேஜில் இருக்கும்போது மட்டும்தான் அந்த பேபியை கேங்க்ரூ வந்து பவுச்சில் வச்சுருக்கும் அதே மாதிரி தான் எல்லா மெக்கானிசமுமே ஹியர் யூ கேன் சி த கோரியோ விட்டலின் பிளாசண்டா and young ones born immature premature immature சொல்லலாம்னா premature mature ஆகிறதுக்கு முன்னாடியே பிறக்கிறதுனால அது வந்து premature அப்படினு சொல்லிருக்காங்க corpus callosum in brain is absent அதனால இந்த animals வந்து அவ்வளவு இன்டெலிஜென்சியா இருக்காது மேக்ஸிமம் என்ன என்ன animals இன்டெலிஜென்ஸா இருக்கு பாத்தீங்கன்னா especially the primatesல the gorilla and the chimp இதெல்லாம்மே வந்து ரொம்ப இன்டெலிஜென்சியா இருக்கும் and humans also பட் இந்த அனிமல்ஸ்க்கு வந்து கார்பஸ் கலோசம் இருக்காது அண்ட் ஃபீமேல்ஸ் ஹாவ் மார்ஷிபியல் ஸோ மார்ஷிபியல் நம்ம சொல்லும் போது மேல் கேங்க்ரூக்கும் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் கேங்க்ரூக்கு இருக்காது இட் இஸ் ரெஸ்ட்ரிக்டட் டு த ஃபீமேல் ஒன்லி ஸோ ஃபீமேல் ஹாவ் மார்ஷிபியம் அண்ட் கீப் யங் ஒன்ஸ் அண்ட் நரிஷ் மேக்ரோபஸ் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேக்ரோபஸ் கோலா அண்ட் ஒப்போசம் ஸோ இதோட பிக்டோரியல் ரெப்ரஸன்டேஷனும் கொடுத்துருக்குறேன் அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் அ யூத்தீரியா ஆர் ப்ரைமேட்ஸ் ஸோ இது வந்து பிரைமேட்ஸ் நம்ம சொல்கிறோம் ஹைலி டெவலப்டு பிரெயின் ஸோ பிரெயின் ஸ்ட்ரக்சர் நல்லா டெவலப் ஆகியிருக்கு கோரியோ அல்லன்டாய்க் பிளாசண்டா அதுக்கு வந்து கோரியோ விட்டலின் இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோரியோ அல்லன்டாய் அல்லன்டாய்ஸ் இருக்கும் தட் இஸ் அ பிளாசண்டா அண்ட் அப்போசபிள் டோஸ் ஆர் ஃபிங்கர்ஸ் ஸோ வி ஆர் ஹேவிங் தி ஸ்ட்ரெயிட் ஒன் அண்ட் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் டோஸ் அண்ட் ஃபிங்கர்ஸ் அப்படின்போது ஃபார்வர்ட் டைரக்டட் ஐஸ் பைனாக்லர்ஷன் ஒரு சில அனிமல்ஸ் பார்த்தீங்கன்னா தே ஹேவிங் லைக் 360 degrees அந்த மாதிரி கூட அதில் ரொட்டேட் பண்ண முடியும் பட் வி ஹேவிங் பைனாகுலர் விஷன் லைக் இந்த ஒரு ஒரு பர்டிகுலர் பொசிஷனை பார்க்குறோன்னா அங்கே தான் நம்ம பார்க்க முடியும் தட் இஸ் அ பைனாகுலர் விஷன் ஆஃப் அவர் ஐ அண்ட் மோஸ்ட் ப்ரைமேட்ஸ் ஹாவ் ஒன் பேர் ஆஃப் மேமே இன் த செஸ்ட் ஸோ இந்த செஸ்ட் ரீஜியன் தொராசிக் ரீஜியன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது மேக்ஸிமம் பேர் ஆஃப் மேமே மேமரி கிளாண்ட் இஸ் ப்ரெசென்ட் இன் த மேமல் அண்ட் காம்ப்ளிகேட்டட் சோஷியல் குரூப் ஆர்கனைசேஷன் கண்டிப்பாக பிகாஸ் மற்ற அனிமல்ஸ்ல வந்து எப்படி வந்து சோஷியலா இருக்கோ அதே மாதிரி ஈவன்
எல்லா அனிமல்ஸ்லயுமே வந்து அந்த சோசியல் குரூப்ஸ் இருக்கும். அதே மாதிரி இங்கே நம்ம நம்ம வந்து சோசியல் குரூப் இருக்கும், ஒரு ஃபேமிலின்னு ஒன்று இருக்கு. அந்த ஃபேமிலியில ஃபாதர், மதர் அண்ட் சிஸ்டர் அண்ட் பிரதர் ஆர் அந்த மாதிரி ஒரு ஒரு குரூப்பான ஒரு சோசியல் ஆர்கனைசேஷன் தான் இருக்கும். அதுவும் இல்லாம வி ஆர் ஹேவிங் சம் ரிலேட்டிவ்ஸ், அந்த ரிலேட்டிவ்ஸ் நம்ம வந்து ஒரு முறைன்னு சொல்லி கூப்பிடுறோம், லைக் பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, மாமா, இந்த மாதிரி நம்ம சொல்றோம். திஸ் இஸ் கால்ட் சோசியல் ஆர்கனைசேஷன். இது மத்த அனிமல்ஸ்ல வந்து எந்த எந்த அனிமலுமே வந்து பெரியப்பா, சித்தப்பா அந்த மாதிரிலாம் கூப்பிடாது. ஸோ இது பிரைமேட்ஸ்ல நம்ம இருக்கக்கூடியது ஒரு கேரக்டர், பிரைமேட்ஸ்ல எஸ்பெஷலி நம்ம ஹியூமன்ஸ் நம்ம சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் அ ப்ரோட்டோதீரியன்ஸ் ஆர் மோனோட்ரீம்ஸ். இது வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்டர்னாஸ் கொடுத்துருக்கிற சில கேரக்டர்ஸ். ஹியர் யூ கேன் சி த பிரிமிட்டிவ் மேமல்ஸ் வித் சம் ரெப்டீலியன் கேரக்டர்ஸ். ஸோ இது வந்து பிரிமிட்டிவ் மேமல்ஸாக இருந்தாலும் பிகாஸ் நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தது தான். ஸோ ஃபிஷ் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆகுது, ஃபிஷ்லேருந்து ஆம்ஃபிபியன், அண்ட் ஆம்ஃபிபியன்லேருந்து ரெப்டைல்ஸ், தென் ரெப்டைல்ஸ் வந்து டூ பிரான்ச்சஸாக கிளீவ் ஆகும் நம்ம சொல்லியிருந்தோம். ஒன் இஸ் த ஏவிஸ் அண்ட் அனதர் ஒன் இஸ் த மேமல்ஸ். ஸோ இதுதான் வந்து நம்ம இது வரைக்கும் சொன்னது. இதுல நம்ம ரெப்டைல்ஸ் வரைக்கும் ஃபிஷஸ் நம்ம பார்த்தாச்சு, ஆம்ஃபிபியன் முடிச்சாச்சு, தென் ரெப்டைல்ஸ் அண்ட் ஏபிஸ் ஆல்சோ வி ஹவ் சீன். ஸோ த நெக்ஸ்ட் பிரான்ச் ஆஃப் ரெப்டைல்ஸ் இஸ் த மேமல்ஸ். ஸோ மேமல்ஸ் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இட் இஸ் அ மாடிஃபைட் வேர்ஷன் ஆர் பிரிமிட்டிவ் மேமல்ஸ் ஆஃப் ரெப்டீலியன் கேரக்டர். ஸோ ரெப்டைல் கேரக்டர் கண்டிப்பாக அதுக்கு இருக்கு. ஆக்ட் ஆஸ் அ கனெக்டிங் லிங்க் பிட்வீன் ரெப்டைல்ஸ் அண்ட் மேமல்ஸ். ஸோ இதுவும் வந்து ஒரு கனெக்டிங் லிங்காக இருக்குன்னு சொல்லலாம். ரிசம்பிள் த ரெப்டைல். ஸோ ரெப்டைல் மாதிரி எந்த விதத்தில் இது ரிசம்பிள் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனிமல்ஸ்க்கு லைக் ப்ரோட்டோதீரியன்ஸ், ப்ரோனாலே ஃபர்ஸ்ட். அப்போ மேமல்ல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அனிமல்ஸ் நம்ம ப்ரோட்டோ அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த அனிமலுக்கு ஆப்சன்ஸ் ஆஃப் பின்னா, நமக்கு இருக்கிற காது மடல், பின்னான காது மடல் நம்ம சொல்லுவோம். அந்த காது மடல் இருக்காது. அண்ட் திக்கோடான் டீத் அண்ட் த பிரசன்ஸ் ஆஃப் வெல் டெவலப்ட் கோரகாய்ட் மெம்ரெயின் அண்ட் க்ளோயக்கா அண்ட் கிளீடாயிக், தட் இஸ் ஷெல்டு அண்ட் பாலிலிசித்தல் எக்ஸ். இதில் எக்லே பண்ணுது பிகாஸ் தீஸ் ஆர் த எக்லேயிங் மேமல்ஸ். அதனால இது வந்து எக்லே பண்ணுது. அண்ட் ரிசம்பிள் த மேமல் கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து ரெப்டைலோட கேரக்டர் என்ன ரிசம்பிள் பண்ணுதுன்றது நம்ம சொல்லியிருக்கோம். அண்ட் கம்மிங் டு த ரிசம்பிளன்ஸ் ஆஃப் த மேமல்ஸ் கேரக்டர் அப்படின்னு வரும்போது, தேர் ஹேவிங் ஹேர் அண்ட் மெமரி கிளாண்ட், பிரசன்ஸ் ஆஃப் த மெமரி கிளாண்ட், இட் இஸ் தட் டூ வித்வுட் நிப்பிள்ஸ், நிப்பிள்ஸ் இருக்காது. அண்ட் டயாஃப்ரம், இதெல்லாமே வந்து ஒரு மேமலோட கேரக்டர் ரிசம்பிள் பண்ணுது. அண்ட் கன்ஃபைன் டு ஆஸ்திரேலியன் ரீஜியன், இது இட் இஸ் ரெஸ்ட்ரிக்டட் டு த ஆஸ்திரேலியன் ரீஜியன் ஒன்லி, ஆஸ்திரேலியா சைடு மட்டும்தான் இது இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, டக்பில்ட் பிளாட்டிபஸ் ஸ்பைனி ஆன்டிடம். ஸோ ஒரு சில அனிமல்ஸை வந்து நம்ம வந்து அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சு நம்ம சர்வை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சான்ஸே இல்லை. பிகாஸ் அந்த ரீஜனில் மட்டும்தான் அது இருக்கணும், அந்த ரீஜனில் மட்டும்தான் இருந்து ஆகணும். வி டோன்ட் ஹாவ் எனி சாய்ஸ். லைக் பென்கோயினை நம்ம ஆர்டிக் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்தியாவில் நம்ம வண்டலூர் சூழலாம் நம்ம வைக்கவே முடியாது. பிகாஸ் அது வளரக்கூடிய அது சர்வை பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷன் அப்படின்னு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளும் வந்து எனக்கு வந்து ரொம்ப இந்த போலார் ஐஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து ஆஸ்திரேலியா ஆர்டிக் சைட்ல, சாரி அண்டார்டிகா இல்லைன்னா ஆர்டிக் சைட்ல போய் நம்மளால இருக்கவும் முடியாது. வி கான்ட் சர்வை தர் பிகாஸ் அங்க இருக்கக்கூடிய வெதர், அங்க இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் எல்லாமே நமக்கு நம்மளை வந்து சர்வை பண்ண விடாது. அதே மாதிரிதான் அந்த இடத்துலயே அந்த டெம்பரேச்சர்லயும் சர்வை பண்ணக்கூடிய அனிமல்ஸ் அங்க இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் இதே டெம்பரேச்சர்ல சர்வை பண்ணக்கூடிய சில அனிமல்ஸ் அப்படின்றது இருக்கு. ஸோ தட் இஸ் த ஏரியா the restriction to the particular region, region restrictions அப்படின்றது ஒவ்வொரு அனிமல்ஸ்லயுமே இருக்கு. அண்ட் கமிங் டு த, இதுதான் நம்ம சொன்ன ஆர்னிதோ, தீஸ் ஆர் த மோனோட்ரீம்ஸ் ஆர் ப்ரோட்டோதீரியன்ஸ். திஸ் இஸ் கால்ட் ப்ரோட்டோதீரியன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். யூ கேன் சி ஹியர் திஸ் இஸ் த டக்பில்ட் பிளாட்டிபஸ், இது டக்பில்ட் பிளாட்டிபஸ் அனிமல். யூ கேன் சி த பில், பார்த்தீங்கன்னா காலு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பேர்டுக்கு இருக்கிற மாதிரியே, லைட்டல் ரெப்டைல்ஸ்க்கு இருக்கிற மாதிரியே இருக்கும். பட் இந்த இதை பாருங்க, சி ஹியர், இது பார்த்தீங்கன்னா ஒரு டக்குக்கு இருக்க பீக் மாதிரியே இருக்கும். ஸோ தட்ஸ் வை டக் பில், டக்கோட பில் மாதிரியே இருக்கும். அதில் வந்து டக் பில்ட் பிளாட்டிபஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இட் இஸ் கால்ட் எக்கிட்னா, இது ஆக்சுவலி ஆன்டீட்டர், திஸ் இஸ் ஸ்பைனி ஆன்டீட்டர். இது ஏன் எக்கிட்னா சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, முள்ளமன்றி மாதிரி இதோட பாடியில் வந்து அந்த ஸ்பைன் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு. எக்கிட் எக்கினோ டொமேண்டா நம்ம பார்த்துருக்கோம். எக்கினோ மீன்ஸ் ஸ்பைனி லைக் ஸ்ட்ரக்சர்ஸ், நம்ம சொன்ன ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். சி ஹியர், எக்கி அந்த இதோட பாடியில் வந்து அந்த ஸ்பைன் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்கிறதுனால தான் இதுக்கு அந்த அந்த நேமு எக்கிட்னா. அண்ட் ஹியர் த எங் ஒன் விச் இஸ் த எங் டக்பில்ட் பிளாட்டிபஸ் ஹச்சஸ் ஃப்ரம் த எக். சி ஹியர், இது வந்து அந்தளவுக்கு தெரியல, பட் இதோட பீக் பார்த்தா உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் இதுலேயே அந்தளவுக்கு இது கம்ப்ளீட்டாக தெரியல. யூ கேன் சி த எங் ஒன் ஆஃப் டக்பில்ட் பிளாட்டிபஸ்.
அண்ட் மெட்டாத்தீரியன்ஸ். மெட்டாத்தீரியன்ஸ் பாத்தீங்கன்னா பவுச்சு மேமல்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம். அதுல இருக்கக்கூடிய சில ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பவுச்ட் வித் மார்ஷுபியம், மார்ஷுபியல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். See this, and Vivi Paris, actually they giving birth to young ones, that too imperfectly developed, or develop complete development ஆகிறதுக்கு முன்னாடி இது கொடுக்குது. Nursed by the female in the marsupium, அதோட பவுச்சில வச்சு தான் ஆக்சுவலா இருக்கும். அண்ட் யுட்ரஸ் அண்ட் வெஜைனா பாத்தீங்கன்னா தே ஆர் டபுள், ஆக்சுவலி வெஜைனா, வெஜைன் இல்ல வெஜைனா ஏ. சோ யுட்ரஸ் அண்ட் வெஜைனா தே ஆர் ஹேவிங் டபுள். பட் இன் கேஸ் ஆஃப் மேக்ஸிமம் ஃபீமேல் பாத்தீங்கன்னா we do have a pair of ovaries mattum, the ovaries condition, pair of ovaries mattum nam padichirukom, so pair of ovaries mattum dhaan nam sollirukom indha varaikkum. But inge pathina they are having a pair of uterus and a pair of vagina also in female. Adha idhil irukkudi innoru unique character. And yolk sac placenta is present. Mammary glands and nipples are also present, mammals madhiri dhaan irukum. And anus and urogenital apertures controlled by a common sphincter, so there is a common opening for the anus and urinogenital organ. So urinogenital abinale, urino means the urinary passage, the urinary bladder or urinary pathway, idha nam urino nu solluvom. Genital means the reproductive organ. Urinogenital abindrathu or reproductive organ or urinary passage rendume actually vandu ore idha mingle agra andha pathway da nam enna solluvom pathina urinogenital abin nam solluvom. And example pathina macropus and then didelphis the opossum. Gangrene is a common name for macropus, and you can see here, see this is a macropus. Gangrene oda pouch pathina adula therinjirukum, sorry, yes. So gangrene oda pouch parunga, kedathatta and engona vandu ulle fit agra alavukku adukku nallave irukum. And this is the opossum solano da. And this is a cola vandu nam nareya thara paathirupom, but மேபி உங்களுக்கு இது வந்து என்ன எந்த அனிமல் அப்படின்றது கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்திருக்கலாம். திஸ் இஸ் கால்டு கோலா. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த யூத்தீரியன்ஸ், ட்ரூ அனிமல்ஸ். ஏன் ட்ரூ அனிமல்ஸ் சொல்றாங்கன்னா, பிகாஸ் யூ எங்கெல்லாம் வருதோ அதோட மீனிங் வந்து ட்ரூன்னு இருக்கும். ஸோ ட்ரூ அனிமல்ஸ், அதே ஹேவிங் எ ட்ரூ பிளாசண்டா, ஸோ வெல் டெவலப்டு பிளாசண்டா ஃபார்ம்ட், நல்ல வெல் டெவலப்டா இருக்கும். அண்ட் இன்ட்ரா யூட்டீரியன் பீரியட், அதோட பாடியில இன்னர் சைட்ல தான் இருக்கும். தட் இஸ் கால்ட் இன்ட்ரா யூட்டரின் பீரியட். லாங் அண்ட் பர்த் அக்கர் அட் அன் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ், கம்ப்ளீட்டா மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் பர்த் கொடுக்குதுன்னு சொல்லலாம். அண்ட் யூட்ரை ஃபியூஸ் ஃபார்ம் காமன் வெஜைனா, ஸோ யூட்ரை வந்து காமன் வெஜைனால தான் ஆக்சுவலா வந்து ஃபியூஸ் ஆகும். அண்ட் செப்பரேட் ஓப்பனிங்ஸ் ஃபார் த அலிமெண்ட்ரி கேனால் அண்ட் யூரினோஜெனிடல் சிஸ்டம், விச் மீன்ஸ் ஏனா செப்பரேட் ஓப்பனிங் இருக்கும் அண்ட் யூரினோஜெனிடல் சிஸ்டம்க்கு தனியா செப்பரேட் ஓப்பனிங் இருக்கும். Not like a gangrene நம்ம சொன்ன மாதிரி அதுக்கு டபுள் வெஜைனா, லைக் டபுள் யூட்ரஸ் ஆர் சிங்கிள் ஸ்பிரிங்டர், யூரினோஜெனிடல் சிஸ்டம்க்கும் லைக் ஏனஸும் வந்து ஒரு சிங்கிள் இதில் ஓப்பன் ஆகும், காமன் ஓப்பன் இருக்கும், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது இல்லை. அண்ட் எஸ்பெஷலி பிரெயின்ல கார்பஸ் கலோசம் இஸ் ஆல்சோ ப்ரெசன்ட், தட்ஸ் வை வி ஆர் கால்ட் ஆஸ் அ இன்டெலிஜென்ட் அனிமல். அண்ட் மேமரி கிளாண்ட் அண்ட் நிப்பிள்ஸ் ஆல்சோ ப்ரெசன்ட் இன் தீஸ் டைப் ஆஃப் அனிமல்ஸ். தென் அதுல இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் கேரக்டர் என்ன, இது இது பாத்தீங்கன்னா பிளாசண்டா, நம்ம சொன்ன மாதிரி இஸ் அ பிளாசண்டா. யூ கேன் சீ திஸ் இஸ் த ஆம்னியன் ஆஃப் யங் ஒன். ஐ திங்க் திஸ் இஸ் த யங் ஒன் ஆஃப் மேபி டாக், பப்பி மாதிரி இருக்கு. திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் கேரக்டர் இன் மேமல்ஸ். இதுல இந்த உள்ள இருக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்பரண்டா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட். இது இந்த வெளியில இருக்க இந்த லேயர் இருக்கு இல்லையா, so this layer is called amnion. In the layer na amnion ulla iruka or fluid irukku, that is called amniotic fluid, and this is called a placenta. Placenta is a passage, it's a pathway to that gives the exchange of the food materials. Amma kitta irundhu kuzhandhaikku food material exchange inga dhaan nadakkum. And eutherians la iruka adhu vandhu eppadi divide pannirukanga appdin paathina, it is divided into இன்செக்டிவோரஸ் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. தட் இஸ் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இன்செக்டிவோரஸ் பேட்ஸ் அண்ட் பிரைமேட்ஸ், தென் ரோடன்ஸ் அண்ட் லாகோமார்ஃப். ரோடன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பெருச்சாளி நம்ம சொல்றது, ரோடன்ஸ் அண்ட் லாகோமார்ஃப்ஸ் வந்து ராபிட்ஸ்ல வரக்கூடிய கேட்டகரி. இன்க்ளூட் நியாயிங் மேமல்ஸ், ஸோ நியாயிங் மீன்ஸ் மெல்றது, ஒரு மாதிரி மென்னு சாப்பிட்றது ஆக்சுவலாக நியாயிங் நியானிங் அப்படின்வாங்க, நியாயிங். அண்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து வேல்ஸ், டால்ஃபின்ஸ், போர்பாய்சஸ் இதெல்லாமே, அந்த அக்வாட்டிக் மேமல்ஸ் எல்லாமே
இந்த கேட்டகரிஸ்லயும் வரும். அண்ட் தென் எலஃபன்ட்ஸ், கார்னிவோர்ஸ், அங்குலேட்ஸ், இதெல்லாமே யூத்திரின்ஸ்ல நம்ம சொல்லலாம். பிகாஸ் வாட்டர் இருக்கக்கூடிய அனிமல்ஸ் இதுவும் வந்து மேமல்ஸ் தான். ஃபர்ஸ்ட் வி சி இன்செக்டிவோரஸ் அனிமல்ஸ். இன்செக்டிவோரஸ் நம்ம சொல்லுவோம், இன்செக்ட் மீன்ஸ் இன்செக்டிவோரஸ்னா இன்செக்ட் சாப்பிடக்கூடிய அனிமல்ஸ் நம்ம இன்செக்டிவோரஸ் நம்ம சொல்லுவோம். ஹாவ் லாங் அண்ட் டேப்பரிங் ஸ்னவுட் அண்ட் ஃபோசோரியல் நாக்டர்னல் அண்ட் இன்செக்டிவோரஸ் மெனி பேர்ஸ் ஆஃப் டீத்ஸ். இந்த அனிமலோட பாடி நிறைய டீத்ஸ் இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து எரினேசியஸ், ஹெட்ஜாக், முள்ளமன்றி அண்ட் டால்பா, மோல், எக்கினோசோரக்ஸ், ஸ்க்ரூ, இது எல்லாமே இதோட காமன் எக்ஸாம்பிள்ஸ். ஸோ மேமல்ஸ்ல மட்டுமே யூத்திரியன்ஸ் நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் இருக்கு. தென் கைரோப்டீரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹேண்ட், கைரோஸ் மீன்ஸ் ஹேண்ட், டீரன் மீன்ஸ் விங். ஸோ ஹேண்ட் ஹேண்ட் வந்து மாடிஃபை ஆகியிருக்கும். திஸ் ஆர் த ஃபிளைங் மேமல்ஸ். எக்ஸாம்பிள் இஸ் அ வெரி குட் எக்ஸாம்பிள் சார், பேட். பேட் வந்து இட்ஸ் அ மேமல் நம்ம சொல்லுவோம், ஃபிளைங் மேமல். ஃபிளைட் ஆர்கன் இருக்கு, தட் இஸ் கால்ட் அண்ட் அந்த ஃபிளைட் அந்த விங்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம பேர்ட்ஸ் வந்து அந்த விங்ஸ் வந்து வி கால் இட் இஸ் ஃபெதர்ஸ். அதை நம்ம வந்து நம்ம ஃப்ளைங் ஃபெதர்ஸ் நம்ம சொல்றோம். அந்த ஃபோர் ஃபோர்லிம் எப்படி வந்து அதுக்கு ஃபெதராக மாறி இருந்ததோ அதே மாதிரி இதுக்கு வந்து அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா, வி கால் இட் இஸ் அ பெட்டாஜியா. அதுதான் ஃபிளைட் ஆர்கனுக்காக இருக்கும். அண்ட் ஸ்கின் ஃபோல்டர் சப்போர்டட் பை ஃபோர் லிம் எக்ஸப்ட் ஃபர்ஸ்ட் டிஜி. ஏன்னா அதோட விங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபிங்கர் மட்டும் ஃபிங்கர் மாதிரி நல்லாவே தெரியும், பட் மீதி இருக்கிறது எல்லாமே வந்து விங்ஸ் மாதிரி இருக்கும். பேட்டோட ஸ்ட்ரக்சர் நீங்க வந்து கூகுளில் கூட நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. And fly on radar are echo. So adoda eppadi function aagum namakku or idea irukku. Adu vandu or sound produce pannum. Adu eppadi scientists kandupidichaanga appdi paathina, first adu eppadi avlo speed a parakudhu, bat vandu romba speed a parakudhu, at the same time endha or obstacle liye muttikama nalla parakudhu appdi solittu avangalukku doubt irundhathu. So they first what they did, they tie their eyes. First kanna katti paraka vittirukanga, nalla parandirukku, endha or problemume illa. Then adukadutha enna pannanga na, அதோட மவுத்தையும் இயரையும் சேர்த்து கட்டி பறக்க விட்டாங்க. அந்த இடத்துல அதுக்கு ப்ராப்ளம் வந்தது. எக்கோ சிஸ்டம் அப்படின்றது கண்டுபிடிச்சதுக்கான பேசிக் பிரின்சிபிளே பேட் தான் ஆக்சுவலா. அதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து பேட் அப்படின்றது அதோட ஒரு சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுது மவுத்ல இருந்து. அந்த சவுண்ட் மூலமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு அப்ஸ்டக்கிள் பட்டு திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ ஒரு அப்ஸ்டக்கிள் இருக்குன்னா கண்டிப்பா அதுல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா. அதே மாதிரி அந்த அப்ஸ்டக்கிள் பட்டு திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகுது. ரிஃப்ளெக்ட் ஆகும்போது காதால கேக்குது. அப்போ அது எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கு அது எல்லாமே வந்து அதை அனலைஸ் பண்ணி அந்த அப்ஸ்டக்கிள்ஸ் அதை இடிச்சுக்காம அதால நல்லா பறக்க முடியுது. அதுதான் ஆக்சுவலா கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த எக்கோ ரேடார் இது எல்லாமே கொண்டு வந்தது. தென் லொகேஷன் பிரின்சிபல் யூசிங் சூப்பர் சானிக் சவுண்ட்ஸ் இதுல இருந்து கொண்டு வந்தாங்க. அண்ட் எய்தர் இன்செக்டிவ் ஓரஸ் ஆர் ஃப்ரூஜி ஓரஸ், மேக்சிமம் ஃப்ரூட் ஃபிளை நம்ம சொல்லுவோம், ஃப்ரூஜி ஓரஸ் போன்ஸ், நிமாட்டிக் போன்ஸ் அண்ட் கீல்டு ஸ்டெர்னம். அண்ட் பேட்ஸ் கேனாட் ஸ்டாண்ட் இரெக்ட் பிகாஸ் பேட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நிற்க முடியாது. அதோட கால் முட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்ட் ஆகியிருக்கும். அதான் கொடுத்துருக்காங்க பிகாஸ் தியர் லெக்ஸ் ஆர் வீக் அண்ட் நீஸ் முட்டி பார்த்தீங்கன்னா டேர்ன்டு பேக்வர்ட். நமக்கு எப்படி முன்னாடி வந்து மடக்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதுக்கு பின்னாடி வந்து மடக்கின மாதிரி இருக்கும் பேக்வர்ட் சைடில். அண்ட் ஒன்லி ஒன் பேர் ஆஃப் டீத்ஸ் ஆன் தோராக்ஸ் ஆஸ் ப்ரொடியூஸ் ஒன்லி ஒன் ஆர் டூ யங் ஒன்ஸ் அட் அ டைம். ஸோ பேட் வந்து மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ யங் ஒன்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணணும். எக்ஸாம்பிள் இஸ் டீரோபஸ், தென் வெஸ்பர்டிலியோ, இது எல்லாமே இதோட எக்ஸாம்பிள். மேக்ஸிமம் இன்னைக்கு நம்ம அனிமல் கிங்டம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த ரோடன்ஸ். பெருச்சாலி நம்ம சொன்னோம் நியா ஆர் நிபிள், கர்சோரியல் அண்ட் டிஜிஸ் கிரேட். ஸோ தே ஆர் கர்சோரியல், அந்த பொந்து மாதிரி கிரியேட் பண்ணி வாழக்கூடியது. த டிஜிட்ஸ் ஆல்வேஸ் கிளா கிளா மாதிரி இருக்கும். இன்சிசார்ஸ் இருக்கும், ஒன் பேர் ஆஃப் ஈச் இன் ஈச் ஜா. நமக்கு இருக்க மாதிரி இன்சிசார் அதுக்கு ரெண்டு இருக்கு. ஒரு ஃபிளஷ் வந்து கிழிக்கிறதுக்காக லைக் கார்னிவோர்ஸ் அனிமல்ஸ் கெனைன்ஸ் நல்லா ஷார்ப்பா இருக்கும். பட் இந்த அனிமல்ஸ் வந்து கார்னிவோர்ஸ் கிடையாது, அதனால இதுக்கு இன்சிசார்ஸ் மட்டும் தான் இருக்கும், கெனைன்ஸ் இருக்காது. அண்ட் டூத்லெஸ் ஸ்பேஸ் வந்து பாத்தீங்கன்னா டயாஸ்டெம்மா அப்படின்றது பிரசென்ட் ஆயிருக்கும். இன்சிசாருக்கும் ப்ரீமோலர்ஸ்க்கும் இடையில டயாஸ்டெம்மான்றது பிரசென்ட் ஆகியிருக்கு. They are gnawing mammals, many teeth are also present, ventral side of trunk like us, and female prolific breeder. Prolific na kutti potukitte irukum, like adukku vandu oru 2 or 3 months leye vandu season vandukitte irukum. Appa enna pannuna andha varsham full la adu vandu oru 2 or 3 times andha maari vandu season continuous ah vandu kutti potukitte irukum. Adha vandu prolific feeder abindra breeder abindranga, mostly fossorial. And example nama sonna maari irukirathu. கர்சோரியல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓடும், ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். அண்ட் ஃபசோரியல் வந்து பொந்தில் வாழறது, ஐ மீன் பரோக்கில் வாழறது.
எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரிக்ஸ் போர்க்குப்பைன் ராட்டஸ் ராட் அண்ட் ஃப்ருனாம்புலா ஸ்குவிரில் இது எல்லாமே இதோட எக்ஸாம்பிள் அண்ட் சிட்டேஜியன்ஸ் சிட்டேஜியன்ஸ் பார்த்தீங்கன்னா சீட்டஸ்னா வேல் ஸோ வேலை பற்றி தான் இது அக்வாட்டிக் மேமல் ஸ்ட்ரீம் லைன் பாடி பட் நெக் ஆப்ஸ் நெக் இருக்காது அண்ட் ஃபோர் லிம்ஸ் மாடிஃபைட் இன்டு ஃபிளிப்பர்ஸ் மற்ற ஃபிஷ்ஷுக்கும் இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஃபிளிப்பர்ஸ் அதுக்கு இருக்கும் அந்த ஃபிளிப்பர்ஸ் யூஸ் பண்ணி தான் அதை ஸ்விம் பண்ணும் லைக் ஒரு பேடல் மாதிரி போடுறது இப்போ போட்ல போட்ல வந்து போறோம் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல வந்து பேடல் போடுறதுக்கு துடுப்பு இருக்கும் இல்லையா ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து ஒரு பேடல் மாதிரி இருக்கும் ஹைண்ட் லிம்ஸ் இருக்காது தே ஆர் தே டசன்ட் ஹேவிங் ஹைண்ட் லிம்ஸ் தே ஆர் வெல் டெவலப்ட் ஃபேட்டி பிளப்பர் பினீத் த ஸ்கின் டு கன்சர்வ் பாடி ஹீட் பாடி ஹீட்டா வந்து ஹோமியோதம் பிகாஸ் தீஸ் ஆர் ஹோமியோதம்ஸ் ரைட் ஸோ ஹோமியோதம்ஸ்ன்றதுனால இந்த பாடி ஹீட்டை ப்ரிசர்வ் பண்றதுக்காக ஃபேட் பிளப்பர் அப்படின்னா ஒரு ஃபேட்டை வந்து லேயர் ஃபுல்லா ஃபார்ம் ஆன மாதிரி அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும் அண்ட் ரெடியூஸ் த ஸ்பெசிஃபிக் கிராவிட்டிக்கும் அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அண்ட் தென் லாஸ் ஆஃப் ஹேர் அண்ட் ஸ்வெட் அண்ட் ஆயில் கிளான்ஸ் இருக்காது டெய்ல் மாடிஃபைட் ஏன்னா தண்ணி ஆக்சுவலா வாட்டர் அனிமல் தான் அதனால அதுக்கு அதிகமா இருக்காது டெய்ல் மாடிஃபைட் ஆக்ட் அஸ் ஸ்டீரிங் ஆர்கன் ஸ்டீரிங் மேக்ஸிமம் எதுக்காக நம்ம போடும் எதுக்காக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணுறதுக்காக இருக்கும் அதே மாதிரி இதோட டெய்லும் வந்து ஸ்டீரிங்காக தான் டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணுறதுக்காக இருக்கும் அண்ட் ஃபார்ம்ஸ் டூ லோப்ஸ் கால்டு ஃப்ளூக்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு ஃப்ளூக்ஸ் மீன்ஸ் அந்த டெய்ல இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும் ஜஸ்ட் அந்த டெய்ல் ரீஜன்ல ஜஸ்ட் இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கும் ஸோ திஸ் இஸ் கால்ட் அஸ் அ ஃப்ளூக்ஸ் டூ ஃப்ளூக்ஸ்ன்றாங்க and example whales dolphins and porpoises example balaenoptera balaenoptera whales balaenoptera and the next one is the lagomorph lagomorph pathina lag means hair rabbit da inga sollirukanga resemble the rodent in all characters except two pairs of incisors in the upper jaw and one pair in the lower jaw nama rodents la solumbodhu அப்பர் ஜா அண்ட் லோயர் ஜாவில் ரெண்டு இடத்துலையுமே அதுக்கு வந்து பேர் ஆஃப் இன்சிசார்ஸ் இருந்தது பட் இங்கே பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் மேலே வந்து டூ பேர்ஸ் ஆஃப் இன்சிசார் இருக்கு கீழே வந்து ஒன் பேர் மட்டும்தான் இருக்கு அண்ட் ஹைண்ட் லிம்ஸ் ஆர் லார்ஜர் தன் த ஃபோர் லிம் ஸோ முன்னாடி இருக்கிற ஐ மீன் முன்னாடி இருக்கிற காலை விட பின்னாடி இருக்கிற கால் ரொம்ப பெருசாக இருக்கும் எதுக்காகனா அது ஓடும்போது அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் லீப்பிங் பர்பஸ்க்காக அண்ட் எக்ஸாம்பிள் இஸ் த கிரெக்டோலாகஸ் எக்ஸாம்பிள் ராபிட் தட் இஸ் அ ராபிட் தென் கார்னிவோரஸ் வி நோ தட் ஃப்ளஷ் ஹீட்டர் அண்ட் டிஜிட்டிகிரேட் சம் கிளாஸ் ஆர் ரீட்ராக்டைல் கிளாஸ் வந்து ரீட்ராக்டைல்னா ரொம்ப நல்லா ஷார்ப்பாக கிழிக்கிற மாதிரி இருக்கும் எக்ஸாம்பிள் லைன்ஸ் அண்ட் கெனான்ஸ் வெல் டெவலப்ட் இன்சிசார் ரெடியூஸ் ஏன்னா இந்த அனிமலுக்கு எதனால வந்து இன்சிசார் இதுக்கு ரெடியூஸாக இருக்கும்னா இன்சி பொதுவாக வந்து இந்த நீங்கள் முயல் எடுத்துக்கலாம் இல்லைன்னா நம்ம ரோடன்ஸ் எடுத்துக்கலாம் இதுக்கெல்லாமே வந்து இன்சிசார் யூஸ் பண்ணி தான் சாப்பிடுமே அதுக்கு வந்து இன்சி கெனைன்ஸ் தேவை கிடையாது பட் இன் கேஸ் ஆஃப் கார்னிவோர்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு கெனைன்ஸ் தான் வேணும் இன்சிசார்ஸ் தேவையே இல்லை அதுக்காக தான் அதோட ஃபுட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட மவுத் பார்ட்ஸ் சேஞ்ச் ஆகுது அண்ட் தென் கார்னிவோர்ஸ் ஸோ ஈவன் ப்ரீமோலாஸ் பிகம் ஷார்ப் நம்ம ஷார்ப்பாக இருக்கும் ஃபார் சேரிங் த ப்ரே எக்ஸாம்பிள் பிளான்டிரா பிளான்டிரா டைக்ரிஸ் போலா பியர் லயன் பிளான்டிரா லியோ ஹவுஸ் கேட் அண்ட் ஃபெலிஸ் தட் இஸ் டொமஸ்டிக் கேட் அண்ட் போக்கா சீல் இதெல்லாமே இதோட எக்ஸாம்பிளாக இருக்கு அண்ட் தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த போலிடாட்ஸ் தட் இஸ் ஹார்னி ஸ்கேல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாடி கவர் பை ஓவர்லாப்பிங் ஸ்கேல்ஸ் முள்ளமன்றி அண்ட் மாடிஃபைடு ஹேர் தான் அப்படி இருக்கு அப்படி இருக்கும் டீத் ஆப்சன்ட் ஆக்சுவலாக அந்த மாதிரி இருக்கிறது வந்து அதுக்கு ரொம்பவே ஒரு பெனிஃபிட் தான் ஏன்னா அது எந்த ஒரு எனிமியும் வந்து அது ஈஸியாக அட்டாக் பண்ண முடியாது ஈவன் ஸ்னேக்காக இருந்தாலுமே அதுக்கிட்ட வரவும் முடியாது அது வந்து ஒரு டிஃபென்ஸ்க்காக தான் அது யூஸ் ஆகுது டங் நல்லா லாங்காக இருக்கும் ஸ்லெண்டர் அண்ட் ப்ரோட்ரூசிபிள் இன்செக்டிவர்ஸ் இன்செக்டிவர் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடியது ஈச் லிம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டிஜிட்ஸ் நம்மள மாதிரியே இருக்கும் நத்திங் பட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆன்ட் ஈட்டர் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம் அந்த எக்ஸாம்பிள் கூட பார்த்தோம்னா அதுதான் இதான எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க அந்த நெக்ஸ்ட் ஒன் இஸ் த ப்ரைமேட்ஸ் தட் இஸ் மங்கீஸ் ப்ரைமேட்ஸ் நம்மளும் அதிலே இன்க்ளூட் ஆயிடலாம் அண்ட் தென் செரிப்ரம் பார்த்தீங்கன்னா வெல் டெவலப் ஸோ தேர் மோஸ்ட் இன்டெலிஜென்ட் மேமல்ஸ் அண்ட் ஃபோர் மோஸ்ட் இன் ரேங்க்ஸ் டாப்ல இருக்கக்கூடிய ரேங்க்ல ப்ரைமேட்ஸ் இருக்கு ப்ரைம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியதான் ப்ரைம் அப்படின்னு சொல்லுவாங்க அண்ட் பைனாக்குலர் விஷன் தென் போலக்ஸ் அப்போசபிள் டு ஃபிங்கர்ஸ் ஃபார் ஸோ கிராஸ்பிங் கை வந்து நமக்கு கை ஒரு பொருள் எடுக்கிறதுக்காக நமக்கு இருக்கும் கிராஸ்பிங் பவர் இன் ஹேண்ட்ஸ் ஒன்லி ஒன் பேர் ஆஃப் டீத்ஸ் இருக்கும் இந்த வென்ட்ரல் தொராஸ்டிக் ரீஜியன் அண்ட் ஒன் ஆர் டூ யங் ஒன்ஸ் பார்ன் நெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் டிப் ஆஃப் த ரீஜியன் ஒவ்வொரு விரலுக்கு நுனிலையும் நெயில்ஸ் நமக்கு இருக்கு லைக் அதே மாதிரி தான் இந்த அனிமல்ஸ்க்கும் இருக்கும் அண்ட் தென் பிளான்டிகிரேட் தட் இஸ் ஆன் சோல்ஸ் அண்ட் பாம் நமக்கு
சோல்ஸ் அண்ட் பாம் இருக்கு. ஃபார் முன்னாடி இந்த டைம்ல அதெல்லாம் லோகோமோஷனுக்காக தான் யூஸ் ஆச்சு. சி த எக்ஸாம்பிள்ஸ் ஆர் மக்காக்கா, தென் லோரிஸ், பிரஸ்பைட்டிஸ் தட் இஸ் லங்கூர், ஹைலோபிரஸ்ட், கிபான், சிம்பன்சி, கொரிலா அண்ட் ஹோமியோசப்பியன். ஸோ தீஸ் ஆர் த எக்ஸாம்பிள்ஸ். அமாங் ப்ரைமேட்ஸ் லீமர் அண்ட் தென் டார்சியன்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். சி ஹியர் லீமர் வந்து இட்ஸ் நான் ப்ரீஹான்சல் டெய்ல் இருக்கு. டார்சியஸ் பார்த்தீங்கன்னா குரூப் ஆஃப் ஹேர் அட் எண்ட் ஆஃப் டெய்ல். லோரிஸ்ல வந்து டெய்லெஸ் மங்கி கால்டு ப்ரோசிமியன்ஸ் சொல்லுவாங்க. அண்ட் வைல் மங்கிஸ் ஏப்ஸ் அண்ட் மேம்ஸ் ஆர் கால்டு சிமியன்ஸ். ஏப் இஸ் அ ஃபவுண்ட் இன் ஃபர்ஸ்ட் இந்தியா. இந்தியாவில் தான் ஃபர்ஸ்ட் ஏப் பார்த்தாங்க. அண்ட் ஜிபான் பார்த்தீங்கன்னா ஹைலோபிரஸ் வைல். இது ரெண்டுமே வந்து இந்தியா தான். ஒராங்குட்டான் வந்து இந்தோனேஷியா. கொரிலா அண்ட் சிம்பன்சி வந்து ஆப்ரிக்கா. இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் ஏப் வந்து கொரிலா அண்ட் மோஸ்ட் இன்டெலிஜென்ட் ஏப் பார்த்தீங்கன்னா சிம்பன்சி. ஸோ சிம்பனா இருக்கிறதுலே மோஸ்ட் இன்டெலிஜென்ட் தேன் ஹியூமன். The last one is the Perissodactylus. Periso means add, dactyl means digit. So it's a cursorial and odd hooped mammals. Third one, actually, three, four, five, and the maradha, so three, five, and the it's a unguli grade and the stomach one is simple, but cecum large sized. These are herbivores and do not show rumination. Horns are the example, horse comes under here. அண்ட் சில அதர் குரூப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைனோசார் சொல்லலாம். வித் த்ரீ ஃபங்க்ஷனல் ஹூஃப்ட் டிஜிட்ஸ். ஸ்கின் நல்ல திக்காக இருக்கும் அண்ட் ஃபோல்டடாக இருக்கும். ஏன்னா ரைனோசார்ஸோட ஹார்ன் வந்து மெடிசன் வேல்யூக்காக நிறைய பேர் வந்து வேட்டையாடுவாங்க. ஆனால் நான் வேட்டையாடுறது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஏன்னா அதை வந்து சுட முடியாது. நார்மல் கன் வச்சு நம்ம சுட முடியாது. ஸோ ரொம்பவே கஷ்டப்படுது. அதே நேரத்தில் வந்து ரொம்பவே அழிக்கிறது ரொம்பவே சாகடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். அதனால என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே ரொம்ப கொடூரமா தான் வந்து கொண்டு அதுல இருந்து அந்த ஹார்ன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. இன்னைக்கு டிஸ்கஷன் அந்த மாதிரி பார்த்தா தெரியும். ஏன்னா அது ஸ்கின் ரொம்ப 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 ஹார்டா இருக்கும், ரொம்ப திக்கா இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல அது வந்து கிழிக்க முடியாது. ஹார்ன் இஸ் ஃபார்ம்ட் ஆஃப் ஒன்லி ஹார்னி ஸ்கின் வித் நோ போன் அண்ட் ரீப்ளேஸ். ஹார்ன்ஸ் வந்து இந்த மாதிரிதான் இருக்கு. ரீப்ளேஸ் பண்ண முடியாது, சாரி, நோ போன் அண்ட் ரீப்ளேஸ் பண்ண முடியும். இந்தியன் ரைனோசார்ஸ் பாத்தீங்கன்னா ஒன் ஹார்ன் மட்டும்தான் இருக்கும். அதுவே ஆப்பிரிக்கன் ரைனோசார்ஸ்ல டூ ஹார்ன்ஸ் இருக்கு. அண்ட் ஹார்ன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. மெடிசினல் வேல்யூ. Rhinoceros commonly found in Kaziranga forest. நம்மளோட இந்தியால நம்ம சொல்லும்போது Kaziranga forestல இது இருக்கு. அண்ட் நேஷனல் பார்க் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அசாம்ல வந்து நேஷனல் பார்க் அண்ட் மானாஸ் சென்சுரியில அசாம்ல இருக்கு. இதெல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். The Niacos vulgaris is differ from horse having erect mane and large size spina. இது வந்து ஹார்ஸ் தான், பட் ஹார்ஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகியிருக்கும். Only lower part of tail being hairy and small body, narrow hooves. The Niacos zebra. Zebra கொடுத்துருக்காங்க. Striped belly and mule. Mule நம்ம வந்து ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கோம். இட்ஸ் அன் இன்டர்பிரீட் ஆஃப் அ மேல் ஆஸ் அண்ட் மேர். அண்ட் ஹின்னி நம்ம சொல்லியிருக்கோம். போத் மியூல் அண்ட் ஹின்னி ஸ்டெரில் நம்ம சொல்லியாச்சு. அண்ட் தீஸ் ஆர் தட்ஸ் இட் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அனிமல் கிங்டம் இஸ் ஓவர். அண்ட் த நெக்ஸ்ட் கிளாஸ் வி வில் ஸ்டார்ட் சம் த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சாப்டர். தேங்க்யூ.